இயற்கையை விரும்பும் இயற்கை காதலர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இனி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் மரப்பாலம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற தர்மலிங்கேஸ்வரர் கோயிலை தான் நாம் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் மலை மேலே இருக்கிற ஒரு அழகான சிவன் கோயில். இந்த கோயில் மகாபாரத காலத்திலிருந்தே பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. மகாபாரத யுத்தம் முடிஞ்சவனையும் தர்மர் இங்கே வழிபட்டதாகவும், தர்மர் வழிபடும்போது பீமன் கீழே இருந்து காவல் கத்ததான் சொல்கிறாங்க. அதனாலேயே இங்கே பீமனுக்கு ஒரு தனி சிலை வச்சு கீழே வழிபடுறாங்க. இந்த கோயிலிருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டியோட மொத்த அழகையும் பார்த்து ரசிக்கலாம். இந்த கோயில் மலை மேலே ஒரு 5 கற்களை வச்சு வழிபட்டால் பூர்வீக சொத்தில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் தீரும், புது வீடு கட்டும் பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. தர்மர் வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு தர்மலிங்கேஸ்வரர் கோயில்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ லிங்க்கை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவை பார்த்து ரசிங்க.